சளி தொல்லை, சைனஸ், இருமல், வறட்டு இருமல், இல்லைன்னா எனக்கு தொடர்ந்து கோல்டு இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்காக எவ்வளவு மருந்து சாப்பிட்டோம், அது எல்லாமே உங்களுக்கு பலன் எடுக்காம போச்சா? இனிமே கவலையே வேண்டாம். நம்ம வீட்டில இருந்தே இதை ஈஸியா சரி பண்ணலாம். 3 நொச்சி இலை, 3 பல்லு பூண்டு, அதோட 3 கிராம்பு, அதோட ஒரு 5 மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து தினமும் நீங்க காலை மாலை 2 வேளையும் சாப்பிட்டு நல்லா சவைச்சி வாயில சவைச்சி சாப்பிட்டுட்டு அதோட ஹாட் வாட்டர் குடிங்க. இது குடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா 21 நாள்ல இந்த பிரச்சனைகள் எவ்வளவு சிவியரா இருந்தாலும் உங்களை விட்டு காணாமலே போயிடும். இது மாதிரியான வீடியோக்களுக்கு எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.